எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் வந்து முகமது அப்துல்லா. ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சில் கேர். சர்வீஸ் சென்டர் எங்களுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸஸ் லைன் ஃபில்டர் பெட் ரோட்டில் இருக்குது. இங்கே வந்து சில் கேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சர்வீசஸ் என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் ஏசி, விண்டோ ஏசிஸு, கமர்ஷியல்ஸ் எல்லாமே பண்ணுறோம். விஆர்எஃப் இருக்கட்டும், டக்டபிள் இருக்கட்டும், ஏஹெச்யூ பேக்கேஜு, இந்த மாதிரி மல்டி டைப்ஸ் ஆஃப் ஏசி டைப்ஸுக்கு ஏர் கண்டிஷன் பண்ணுறோம். ரெஃப்ரிஜிரேட்டரும் பண்ணுறோம். ரெஃப்ரிஜிரேட்டரில் வந்து ஃப்ரிட்ஜு, டீப் ஃப்ரீசர், வாட்டர் டிஸ்பென்சர் இதெல்லாம் பண்ணுறோம். வாஷிங் மிஷின் கூட பண்ணுறோம். வாஷிங் மிஷின் எல்லா மல்டி டைப்ஸ் ஆஃப் வாஷிங் மிஷின்ஸும் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக்காக இருக்கட்டும், செமி ஆட்டோமேட்டிக்காக இருக்கட்டும், எல்லாமே வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் கூட சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். டீப் ஃப்ரீசர்ஸும் பண்ணுறோம், எல்லா பிராண்டும். வாட்டர் டிஸ்பென்சரும் பண்ணுறோம். இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிருக்கு, சம்மர் வந்து போயிட்டுருக்கு. இப்போ ஏர் கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து மெயின்டெனன்ஸ் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ எவ்ரி 3 to 4 months வந்து நம்ம கம்பல்சரி சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். பட் ஆனால் ப்ராப்பராக கஸ்டமர்ஸ் பண்ணுறதில்ல. நம்ம எவ்ரி 3 to 4 months வந்து சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எல்லா டைப்ஸ் ஏசிலையும் சொல்கிறேன், இது மட்டும் இல்லை, மல்டி பிராண்ட்ஸ் எது எடுத்தாலும் வெட் சர்வீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும் சர்வீஸில். ஸோ அதே மாதிரி சர்வீஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆம்ப்ஸ் செக் பண்ணுறதா இருக்கட்டும், கம்ப்ரஸரோட மிஷினோட ஸ்டேட்டஸ் வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ் மெயினாக செக் பண்ணணும். ஸோ கேஸ் நம்ம சர்வீஸ் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து கேஸஸ்லாம் செக் பண்ணுறதில்ல, சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. நம்ம கேஸு, மிஷினோட ஆம்ப்ஸ் ரீடிங்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கான்றது நம்ம கம்பல்சரி செக் பண்ணணும். ஏசி ரன் பண்ணுறதுக்கு பிஃபோர் வந்து எந்த ரூமில் நம்ம ஏசி யூஸ் பண்ணுறோமோ அந்த ஏரியாவுக்கு வந்து ஃப்ரெஷ் ஏர் கம்பல்சரி தேவை. ஸோ அதனால் ஓப்பன் ஒரு 10 minutes 15 minutes வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 to 15 minutes வந்து ஃப்ரெஷ் ஏர் அந்த ஏரியாவில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் மிஷின் வந்து ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணி மிஷின் யூஸ் பண்ணுங்கள். அதுவும் எல்லாருமே இன்னொரு மிஸ்டேக் பண்ணுறது என்னன்னா 18ல் 17ல் எடுத்துகிட்டு போய் டெம்பரேச்சர் வந்து செட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம எப்போவுமே அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம வந்து யூஸ் பண்ணுறது வந்து நார்மலாக இப்போ ஒரு 25, 26 டெம்பரேச்சர் அவுட் டெம்பரேச்சர் இருக்குன்னா நம்ம ஒரு 20, 21 அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து அந்த டெம்பரேச்சர் நம்மளுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் கூட நம்மளுக்கு பத்தலைன்னா நம்ம அகெயின் கூட டெம்பரேச்சர் டவுன் பண்ணி யூஸ் பண்ணலாம். டைரெக்டாக நம்ம வந்து 30 டெம்பரேச்சரில் இருக்கிற வந்து ஏரியாவுக்கு டைரெக்டாக நம்ம 18, 19 வைக்கக்கூடாது. டைரெக்டாக வந்து பிரேக்கர்ஸ்லாம் ஆஃப் பண்ண வேணாம். இப்போ வர்றது எல்லாமே வந்து இன்வெர்டர் மாடல் ஏசிஸு, ஸ்டெபிளைசர் வேணான்னு சொல்லுவாங்க. கம்பல்சரி ஸ்டெபிளைசர்ஸ் போடுங்க. ஸ்டெபிளைசர் போட்டு யூஸ் பண்ணுங்கள். அதில் நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது. ஆஃப் பண்ணுறது ரிமோட்டில் ஆஃப் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணாலும் ஃபியூ மினிட்ஸ் வந்து இப்போ வர மிஷின்ஸ்லாம் வந்து ஃபியூ மினிட்ஸ் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். ஆஃப்டர் தான் வந்து கட் ஆஃப் ஆகி க்ளோஸ் ஆகும் ஃப்ளாப்பு. ஸோ அதனால் அது கம்ப்ளீட்டாக அதோட ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பிரேக்கர் ஷட் டவுன் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் ரெஃப்ரிஜிரேட்டரும். ஸோ ரெஃப்ரிஜிரேட்டரும் பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஸ்டெபிளைசரோடு யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா சடன்லி ஆன் பண்ணக்கூடாது. ஒரு 3 minutes 5 minutes விட்டுட்டு ஆன் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜஸ் கூட, டீப் ஃப்ரீசராக இருக்கட்டும், வாட்டர் டிஸ்பென்சராக இருக்கட்டும், ரெஃப்ரிஜிரேட்டராக இருக்கட்டும், அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும். நான் எங்கள் ஃபீல்டில் இருக்கட்டும், எங்கள் ஃபீல்டில் இருக்க டெக்னீஷியன்ஸ் இருக்கட்டும், என்னுடைய எம்ப்ளாயாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னன்னா, கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குற டைமை வந்து கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக போய் நம்ம அட்டென்ட் பண்ணணும். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு என்ன வேணும், அவங்க என்ன ப்ராப்ளம் சொல்கிறாங்க நம்ம ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அவங்களுக்கு சர்வீசஸ் கொடுக்கணும். ஒன்று, சர்வீஸ் கொடுத்துட்டு அகெயின் அந்த இஷ்யூஸ் எதனா வந்தால் கூட நம்ம சடன்லியாக அகெயின் வந்து அந்த சர்வீஸ் ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம அடுத்ததாக சடன்லியாக போய் அந்த கால் அட்டென்ட் பண்ணி நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கணும். சில்கேரோட சர்வீசஸ் வேணும்னா நீங்கள் வந்து டைரெக்டாக என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 9600690600. இது என்னோடய நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணலாம். இது இல்லாமல் வந்து மெயில் பண்ணலாம். என்னோட மெயில் ஐடி சொல்கிறேன், முகமது அப்துல்லா 95107@gmail.com. மெயில் மூலியமாகவும் எனக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் வந்து ஃபீட்பேக்ஸ் கொடுப்போம். இந்த அவார்டு எனக்கு கொடுத்ததுக்கு டாஸ்லிங்க்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸு.
அடுத்தது இந்த அவார்டு எனக்கு கிடைச்சதுக்கு எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த என்னோடய கஸ்டமர்ஸ் இருக்கட்டும், என்னோடய ஸ்டாஃப்ஸ் இருக்கட்டும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு. டார்ஜிலிங்க்கு ரொம்ப மிக்க நன்றி.